சப்பாத்தி. கிறிஸ்மஸை முன்னிட்டு நீங்க இந்த மாதிரி ஸ்டாரா சப்பாத்தி போட போறீங்க. வலது கையை மட்டும் தான் யூஸ் பண்ணா, இடது கையை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மந்திரவாதிகள பொம்மை செய்வாங்கல்ல, அது ஸ்டார் அப்படிதான் இருக்கு. அப்படியே மூஞ்சி எடுத்து அப்பிடுவேன். நீங்க அப்பிட்டு தானே வந்திருக்கீங்க சிவாங்கி? அவங்க எனக்கு குழந்தைங்க. இப்போ இதுதான் சுனிதா. அப்படிலாம் நான் வந்து ஹார்ட் பண்ண மாட்டேன். ஓஹோ, அவ்வளவு ஜெனின் குழந்தையா நீ? GRBNE மற்றும் பிரீத்தி அல்கோர் சிம்னி வழங்கும் குக்கு வித் கோமாளி சீசன் 2 பவர்ட் பை டாஸ்லர் இட்டானா, கேட்பரி ஓரியோ மற்றும் கார்டியா அட்வான்ஸ்டு நல்லெண்ணெய். சனி மற்றும் ஞாயிறு மாலை 6